ரே லா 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 லா. குதிச்சுடா கைப்புள்ள. ரெடி ஸ்டார்ட். ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா. ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா. கம்பத்தே கம்பத்தே கம்பத்தே. காந்த கண்ணனகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பார்க்கிறேன். த பேக்ல புஷ். அடுத்து நீங்க. அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன். டெஸ்டினேஷன் வந்துட்டோம். ஓகாயோ கோசாய்மாஸ். கோசாய்மாஸ். そうですね、皆さん川について見てほしいですか？パラシュートレンタルされる方。みんな欲しい。 என்னது பூட்ஸா? புட்ஸு? ஆ みんな欲しい。じゃあ、1足300円になりますので、はいご利用お願いします。すみません、メガネのバンドがありますか？はい、メガネバンド100円でレンタルしてます。どんなバンドですか？どうやって使いますか？あ、アルカガルபோடுங்க ஃபர்ஸ்ட். ஆல்கஹால் நம்ம உள்ள போட்டுறோம். நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சிட்டு இருக்கேன். 使い方はどうやり方をちょっと教えてもらいます。あ、前のகழட்டி கொடுங்க. いただいていいですか？ கண்ணாடி கழட்டி கொடுங்க. これをここにこうやってつけて、ここにこうやって頭の後ろに。あ、そうそうそう。こうしたら落とさないように。そうそう、ヘルメット上からかぶるんで取れない。そうですね。助かります。ありがとうございます。முன்னாடி வாங்க. டைட்டா இருக்கல நல்லா? வாங்கிக்கங்க எல்லாம். சோ ஓகே. これは4人4பேர் இருக்கா? ஆமா 1 2 3 4. 4人で。はい、お願いします。அரவிந்த். என்கிட்ட இல்ல உண்மையா. நீங்க கட்டிறீங்களா இல்ல? நான் கட்டேன். யார்ட்ட அதிகமா இருக்கு? ஏன்ட்ட. பாருங்க. அவர்ட்ட அதிகமா இருக்கு, அவரே சொல்றாரு. இல்ல நான் இந்த ரெண்டு காசு எடுத்துறேன். 19 20 22. 2200円ですね。 1200円。あ、はい。いえいえ、私たちも数学が苦手。私も苦手なんで。 ஆக்சுவலி இங்கே வந்து ஷூ வந்து ரெண்டல் எடுத்துக்கலாம். இந்த ஷூ போட்டு இறங்க முடியாது, ஏன்னா ஈரமாயிடும். அதுக்கடுத்து கண்ணாடி போட்டிருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு உங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. ஒரு பேண்ட் ஒன்று தராங்க, அதுவும் 100 ரெண்ட்டுன்ட்டு. ஸோ 4 பேர் கண்ணாடி போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது என்ன யோசிச்சுட்டு தான் இருந்தோம். கண்ணாடி போடாமல் இறங்கலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஸோ அதுக்கும் சொல்யூஷனாக ஒரு பேண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுவும் ரெண்ட் எடுத்துட்டோம். அது வந்து 100 எண்ணு, புட்ஸ் வந்து 300 எண்ணு ஒருத்தருக்கு. ஸோ இதெல்லாம் ரெண்டல் இருக்குது. ப்ரோ உங்களுக்கு 6.5 நீஜு லொக்கு தென்கோ. அது எனக்கு சொல்லிடுறேன் ஒன்று என்ன இவருக்கு நீஜு லொக்கு தென்கோ. எனக்கு வந்து வேணா மாற்றிக்கலாம். இல்லை ஜப்பான் சைஸ் சொல்லணும். ஸோ பேண்டு போட்டாச்சு. இதை நான் போட்டு பார்க்குறேன். பிடிங்க. ஆக்சுவலாக அங்கே உட்காரலாம்ல. மாஸ்க்கு வெயில் வர வர கஷ்டமாக இருக்குது. 10 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இது திருப்பி போடணும்னு நினைக்கிறேன். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் போட்டிருக்கீங்க. இல்லை அவங்ககிட்ட கேளுங்க, சொல்லி தருவாங்க. ஸோ இப்படி இருக்கா? இதை வச்சுட்டு போட்டு நல்லா கிரிப்பாக இருக்குது. ஹெல்மெட்டும் போட்டுருவீங்க நீங்கள் இதுக்கு மேலே. ஸோ பின்னாடி இருந்து கழட்டிட்டு போவோம். இப்போ நம்ம என்ன நினைப்போம்னா பின்னாடி இருந்து கழட்டிட்டு போகும் தான் யோசிப்போம். ஹெல்மெட் போட்டோம்னா அதுக்கு பின்னாடி போகாது. ஸோ இப்படி தான் இருக்குது. நல்லா டைட்டாகவே இருக்குது. பூட்ஸும் வந்துருச்சு. இது எனக்கு செட் ஆகும் நினைக்கிறேன். 29? 27. 26.5 か7. நீங்கள் ப்ரோ நீங்கள்川に落としたらですね、携帯とかメガネとか落としたら 100% 見つからないので、はい、その点だけご了承。சரி எஸ், ஷூ கொடுத்தாங்க, போட்டுக்கிட்டோம். அதுக்கடுத்து அந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எங்கள் லாக்கர் இருக்குது, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வீடியோ எடுக்கிறதா இருந்தால் உங்கள் ரிஸ்க்கு. நீங்கள் எங்கேயாவது கீழே போட்டிங்கன்னா கண்டிப்பாக தேட முடியாது. கண்ணாடி ஆகட்டும், ஃபோன் ஆகட்டும், கேமரா ஆகட்டும், எதுவாக இருந்தாலும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ரிஸ்க்கில் நீங்கள் ட்ரை பண்ணுறதா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் ரெடியாகி வந்துட்டோம். அவங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கோம்.
கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது, ஃபோனும் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் நான் வந்து ரிஸ்க் எடுத்து நான் இந்த மொபைல் எடுத்துகிட்டு தான் போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வந்து வச்சுக்கலான்ட்டு. என்ன ப்ரோ? ஒன்றும் பயப்படாத மக்களே. அப்படி ஒரு வேளை ஃபோனு போச்சுன்னா நான் தம்பி புது ஃபோன் வாங்கிக்குவான். 1 கோடி அப்பு. 1 கோடி அப்பு. உங்கள் ரிஸ்க் நீங்கள் எடுக்கிறதா எடுத்துக்கோங்க. நான் கேமரா மைக்கு எல்லாமே வச்சுட்டேன். ஒரே ஒரு மொபைல் மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். எல்லாம் உங்களுக்காக தான். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்டென்ட் நான் உங்களுக்கு தரேன். உண்மையிலே தம்பி ரிஸ்க் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அவன் எடுத்து போயிட்டு இருக்கான். புது என்ட்ரி ஒருத்தன் வந்திருக்கான் லாஸ்ட் மினிட்ல. Hi bro. Hello. Hi. What's your name bro? Your YouTube, I have seen you. What's your name? Mani. Mani from Andhra. No, Telangana, Hyderabad. Telangana. Okay. Japan Tamil. Okay bro. Life in Japan. ஏதோ சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? டேய் சும்மா கொலை பண்ண போறான்டா. இவர் பாருங்க கொலை பண்ண போறாரு. யூடியூப் சேனல் வளர்ந்து வரதுனால அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவன் சேனலை டேக் ஆஃப் பண்ண போறாரு. நாங்கள் ரீசன் பத்திரமா வச்சுக்கோங்க யாராவது. அவங்க கிட்ட கேளுங்க சாவி என்ன பண்றதுன்னு. காயின் லாக்கரு. ஸோ காயின் லாக்கர்ல இந்த சாவி அது சாவி தான் இங்கே இருக்கு. சாவி போட்டு இப்படி லாக் பண்ணிக்கலாமா? மாஸ்க் வந்து ஆளாளுக்கு ஒரு கவரில் போட்டு அதுக்கு ஒரு பேக் தருவாங்க. ஸோ தனித்தனியாக போட்டுக்கலாம். இதில் இருந்து அவங்க ஒரு இந்த மாதிரி கவர் தருவாங்க. இதில் போட்டுக்கலாம். ஸோ அதான் இனிஷியல் போட்டுட்ருக்காங்க. ஓபிக்கு என்ன அர்த்தம்? ஒண்டி புலியா? ஒண்டி புலி அரவி ட்ரிபிள் கேவா உங்களுக்கு? அவர் பண்ணிட்டாங்க. இது LIJ லைஃப் இன் ஜப்பான். என்ன சொன்னாங்க அதை சொல்ல அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணு. இது வந்து ஃபஸ்ட்டு 100% சேஃப்டி இல்லையா. அப்புறம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுனாலும் அவங்க வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. நமக்கு இன்சூரன்ஸ் எந்த ஒரு இதுவும் வந்து கவர் ஆகாது. அதனால் வந்து அது முழுசாக படித்து இன்னும் நிறைய பாயிண்ட்ஸில் இருக்குது. அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணுங்க இந்த மாதிரி போட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஜாப்பனீஸை சொல்லிருந்தாங்க. ஜாப்பனீஸ் சத்தியமாக எங்களுக்கு புரியாதுன்னு எங்கள் மூஞ்ச பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதில் கேட்டாங்க இங்கிலீஷ் இருக்குது வேணுமான்ட்டு. ஸோ இங்கிலீஷில் கொடுக்கணும்னா இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அது பார்ட்டிசிபேஷன் அக்ரிமெண்ட் அண்ட் ரிலீஸ்ன்னு இதை போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அக்ரிமெண்ட்டில் ஹெல்த் இன்சூரன்ஸும் கவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக கம்பல்சரி அது இருக்கும். ஸோ அதுவுமே வந்து கவர் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதையும் கவர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கு. குட்டன் இல்லை வேர்ல்டே குட்டன் விளையிறது இங்கே ஜப்பான் தான். அது என்ன நெல்லில் வெரைட்டியில் அது ஒரு வெரைட்டியா? நம்ம ஊரில் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்கும். ஓகே. ஹைட் கம்மியாக இருக்கும். இப்போ சின்ன இதுலேயே அந்த நெல் வர ஆரம்பிச்சிருமா? ஹைட்டே கம்மியாக இருக்கும். ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து போகிற போக்கில் ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி வாங்கிக்கோங்க எல்லாரும். இப்போ கடைசியாக வந்து நம்ம டெஸ்டினேஷன் போயிட்டோம். எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் வந்து ஒரு போருக்கு போகிற மாதிரி ரெடியாகி கிளம்பிட்டு இருக்கோம். சூளத்தோட கிளம்பிட்டு இருக்கோம் பாருங்க. இதான் எங்களோட டூர். ஆமாம் போர் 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 பார்ப்போம். ஆக்சுவலி ஒரு ஜாப்பனீஸ் ஒரு 3 பேர் தனியாக வந்துருந்தாங்க போல். அவங்களும் வந்து ஃபோட்டோ இல்லை ஃபோட்டோ எடுக்கலான்னு சொன்னாங்கன்னு தான் சொல்ல வரேன். உடனே நீங்கள் வந்துடுவீங்களே. கவராவது வாயை கொடுத்து மாட்டிக்கிறீங்க. அவங்க 3 பேர் வந்து தனியாக நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஃபோன் இல்லை. அரவிந்த பல்ட் இங்க இருந்தாடி எப்படி ரெடி பண்ண? 1 மீட்டர் தானே. 1 மீட்டர் தலைகீழா தான் குதிப்பேன். என்னை க்ளோஸ் பண்றதுலயே பிளானா இருக்காங்க. டிஷ் ரைட்ல புஷ். இந்த பாரு இங்க புஷ். இந்த பாரு இங்க புஷ். காந்த கண்ணழகி உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பார்க்கறேன். இந்த பேக்ல புஷ். இப்படி இருக்கு. கல்லு மாதிரி இருக்கு டக்கு. சே நோ ஐலேசா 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 ஐலேசா. தண்ணி பக்கத்துல வந்து நினைக்கலாம். ஐலேசா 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 ஐலேசா.
ரெடி ஸ்டார்ட். ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா. ஓகே ஃபார்வே. சூப்பர் வியூல அது. வா. அதான் சகனோ ட்ரெயின் நம்ம அதுலயும் போக போறோம்ல. நெக்ஸ்ட் அராசியாமா போறப்ப அந்த ட்ரெயின்ல தான் போக போறோம். அப்பயும் இந்த வியூலாம் நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். முபாஸ், நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோகிராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன். போஸ் ரெடியா? நம்ம அவங்களுக்கு கத்து கொடுத்து அவங்கள சொல்ல வைக்கலாம். லாலே லாலா லாலா லா, லாலே லாலா லாலா லா, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா, ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பல ஜும்பா. ஐலேசா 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 ஐலேசா. மெதுவாக என்ன சொல்லுவாங்க? டைவ் பண்ற இடம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாப்பா. ஆமா, அங்க இருந்து அரவிந்த் தலைகீழா குதிப்பா. அரவிந்த் தலையிலாக குதிக்கணும். ஹெல்மெட் இருக்குடா, குதிக்கலாம்டா. கம்பத்தே கம்பத்தே கம்பத்தே. ஐலேசா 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 ஐலேசா. ஓகே, நான் குதிக்கிறேன். அடுத்து நீங்க. யாரு அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன். தலைகீழா தான் குளிப்பேன். ஐயோ, நீச்சல் தெரியாத. நீச்சல் தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச? தலைகீழா தான் குதிப்பேன். குதிச்சுடா குதிச்சுடா கைப்புள்ள. படிங்கள் படிங்கள். லாலே லாலே லாலா, லாலே லாலே லாலா, லாலே. அடுத்த லைன் என்ன அப்புறட்டா கட் பண்ண அதே இடத்துல சுத்தாத. கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. எஸ், ஃபைனலாக முடிச்சு வந்துட்டோம். கண்ணன் ப்ரோ எப்படி? வேற லெவலா? 4 நாள் லீவை ஃபர்ஸ்ட் டேவே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டோம். நல்லா பல்ட்டி அடித்தோம், தண்ணியில் அப்படியே மிதந்தோம். தண்ணியில் மீன்ஸ் ரிவரில் மிதந்தோம். தண்ணியில் மிதக்கிறதுனா ரெண்டு அர்த்தம் இருக்குது. எப்படி ப்ரோ இருந்துச்சு? மரண மாஸ். அதனால் என் வாழ்க்கையிலே அவ்வளோ ஒரு ஹாப்பியான டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்ணன் ப்ரோ, உங்களோட ஃபீட்பேக்கு? நான் தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கும். ஒரு கனவு அடைஞ்சிட்டோம்.
அடுத்த கனவு நோக்கி பயணிப்போம். Cheese. Wanted. Hi. Cheese. Cheese. சீஸ் 오케이. ஓகே後で削除してね。大丈夫よ。よく撮れたかな。ありがとうございました。おおきに。Life in Japan 食べる subscribe 頼んだ。ありがとうございます。எஸ் எல்லாமே முடிச்சுட்டு இப்போ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். எல்லாரும் வேற லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. நம்ம பசங்கிட்டே கேட்கலாம் எப்படி என்ஜாய் பண்ணாங்க, எப்படி ப்ரோ இருந்துச்சு எல்லாரும் சொல்லுங்க. எல்லாம் வேற லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. அதுவும் ஜாப்பனீஸே வந்து தமிழ்ல பேச வச்சோம். அந்த கோவிந்தாலாம் போட்டாங்க ஜாப்பனீஸ். சூப்பரா என்ஜாய் பண்ணோம். நாங்க எல்லாம் எதிர்பார்த்ததோட அதிகமா இருந்துச்சு இன்னைக்கு என்ஜாய்மெண்ட். ஆமா ஐலஸா போட வச்சிட்டோம். ஆமா எல்லாரும் கத்தி கூத்து பண்ணிட்டோம். யாரும் டிஸ்டர்ப்லாம் ஆகல, பட் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 வீடியோ வந்திருக்கும். கண்டிப்பாக 2 வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரோன் ஷாட்டு இங்கே வந்திருக்கும். ஒரு சில ஷாட் எடுத்திருக்கோம். ட்ரோன் வந்து இவரோட ட்ரோன் தான், நம்ம சேனலோட ட்ரோன் இல்லை. ஸோ 2 வீடியோக்கு தான் வரும். திரும்பி எல்லா வீடியோவில் வரும் நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த வீடியோ சீக்கிரம் ட்ரோன் வாங்குவோம் சிவா. அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். அதனால லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஜாலியான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய் गाइस.